ஒரு புகைப்படக் கருவியின் காதல். என்னவன் என்னை சிரமப்பட்டுத்தான் வாங்கினான். கடைக்காரரிடம், அண்ணே, நல்ல வட்டிக்கு பணம் வாங்கி வந்திருக்கிறேன், நல்ல முகூர்த்த நேரமாய் பார்த்து கொடுங்கள் என்றான் அவன். என்னப்பா, தாலியா கட்டப் போகிறாய், முகூர்த்த நேரமெல்லாம் பார்க்கிறாய் என்றார் கடைக்காரர். இல்லை அண்ணா, என் வாழ்க்கை எனும் பூந்தோட்டத்திற்கு வேலி கட்டப் போகிறேன், நல்ல பொருளாய் பார்த்து கொடுங்கள் என்றான் அவன். எல்லா பொருளுமே நல்ல பொருள்தானப்பா என்றார் கடைக்காரர். கடைக்காரர் சொன்னது உண்மைதான். ஒரே குடியில் பூத்த அத்தனை பூக்களுக்கும் வாசம் மாறி மாறியாய் வீசும். எங்களை அடுக்கி வைத்த அறைக்கு வந்தார் விற்பனையாளர். ஐயோ, இத்தனை பூக்களில் எந்த பூ அவன் கழுத்திற்கு மாலையாகப் போகிறதோ என்று முனகிக் கொண்டிருந்தோம் நாங்கள். கடைக்காரர் என்னை எடுத்தார். இத்தனை நாளாய் நான் செய்த தவத்திற்கு வரம் கிடைத்துவிட்டது. என்னவன் என் கரம் பிடித்து விட்டது. கல்லில் அடைப்பட்ட அகலியாயிருந்தேன். ராமனாய் விமோச்சனம் கொடுத்தான் என்னவன். தாயை பார்த்த குழந்தையாய் தாவினேன் அவனிடம். வேறமில்லாமல் முடிந்தது இந்த வியாபாரம். வரும் வழியில் என்னவன் மார்போடு என்னை அணைத்து கொண்டு அவன் எவ்வளவு கனவு கண்டான் தெரியுமா? அது வெறும் கனவா? இல்லை இல்லை, அது காவியம். என்னை அவன் எந்த இடத்திலும் விட்டு கொடுத்ததில்லை. காற்று, மழை, வெயில், எந்த நேரத்திலும் தாய்ப்பறவை தன் குஞ்சுகளை சிறையில் காப்பது போல் என்னை இமையில் வைத்து காப்பான் அவன். நான் எந்திரம் என்று யார் சொன்னது? என் அவனை கேளுங்கள். என் மந்திரம் சொல்லுவான், என் உணர்வை சொல்லுவான், எனது பெருமை சொல்லுவான், எனது உரிமை சொல்லுவான். ஒரு கருவிக்கு காதல் கொடுத்தவனவன், ஒரு கருவியையும் காதலித்தவனவன். எங்கள் காதல் விதிவிலக்கு, காலத்தை வெல்லும், என்னவனும் வெல்லுவான். உருவாக்கம் ஆதித்யா ஸ்டுடியோ, விழுப்புரம். என்னை உருவாக்கியது மதர் ஸ்டுடியோ, கரசானூர்.